குட் ஆஃப்டர்நூன் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி விஜயதசமி விஷஸ். பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்திரி ஒரு மந்திர திறவுகோள் பாகம் 4, ஸ்ரீ அரவிந்தோ சாவித்திரி புக் 5, நேற்றைய தொடர்ச்சி. காடு மேடுகளை கடந்து வந்து கொண்டிருக்கும் சாவித்திரி இப்போது மென்மையான நளினமான தென்றல் தவழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பகுதிக்கு வந்து சேர்கிறாள். அந்த பகுதி இளமையும் சந்தோஷமும் நிரம்பிய சரணாலயம் போன்று விளங்குகிறது. சுதந்திரமான, பசுமையான, ஆனந்தமான, பேரழகு மிகுந்த உயர்ந்த நிலமாக அது இருக்கிறது. அங்கு வசந்த கால நாயகனும் கோடைக்கால நாயகனும் இசையுடன் ஒன்றாக இணைந்தவராக இருக்கின்றனர். அவர்கள் தங்களது ஆயுதத்தை கலைத்தவர்களாக, நட்புடன் கூடியவர்களாக, சிரித்து மகிழ்ந்தவராய் இருக்கின்றனர். இப்போது யார் அந்த பகுதியை ஆட்சி செய்வது என்பது பற்றி இருவரும் இணக்கத்துடன் ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொண்டு விளையாட்டாக விவாதித்து கொண்டிருக்கின்றனர். அங்கு எதிர்பார்ப்பு ஒன்று தன்னுடைய விரிவான திடீர் எழுச்சி கொண்ட சிறகுகளை படபடவென அடித்து நிற்கிறது. பூமியின் முகத்தில் இருந்து ஆன்மா ஒன்று வெளியில் எட்டி பார்ப்பது போன்று அந்த எதிர்பார்ப்பானது தனது பார்வையை வெளியே பதிக்கிறது. பூமியின் அம்சங்கள் அனைத்தும் வர இருக்கின்ற மாற்றம் ஒன்றை உணர்கின்றன. அவை தங்களது வழக்கமான சந்தோஷங்களையும் கனவுகளையும் மறந்து காலத்தின் அழைப்புக்கு, ஜீவனின் விதிக்கும் கீழ்ப்படுகின்றன. நித்தியத்தின் விழிகளுக்கு கீழே வாழ்கின்ற அமைதியான பரிசுத்தமான அழகை நோக்கி அவை உயர்த்தப்படுகின்றன. ஆயுதம் தாங்கிய வீரர்கள் சொர்க்கத்தின் அருகில் உள்ள பகைவர்களின் தோள்களை முட்டி தாக்குவது போன்று மலை கூட்டங்களின் உச்சிகள் வானத்தை முட்டி தாக்குகின்றன. பூமியானது அந்த மலைகளின் கற்களால் ஆன காலடிகளின் கீழ் பணிந்து கிடக்கிறது. மலை கூட்டங்களுக்கு கீழே பசுமையான காடுகளின் கன ஒன்று மறைந்திருக்கிறது. ஏகாந்தமான பளிச்சிடுகின்ற எல்லை பகுதிகள் அங்கு காணப்படுகின்றன. நல் முத்துக்கள் போன்று மினுமினுக்கின்ற இழைகளுடன் கூடிய நீரோடைகள் நிதானமாக அங்கு ஓடிக்கொண்டிருக்கின்றன. இலைகள் யாவும் நிறைவுடன் சந்தோஷத்துடன் காணப்படுகின்றன. அங்கு இது வரை நிலவிய ஏக்க பெருமூச்சாவது இப்போது விலகி செல்கிறது. தென்றல் காற்றுகள் தங்களது மெதுவான, குளிர்ந்த, நறுமணமிக்க, மிதமான இன்பத்தை தாங்கி நிற்கும் காலடிகளுடன் மலர்களின் நடுவே உலா வருகின்றன. The white crane stood, a vivid motionless streak. Peacock and parrot dwelled soil and tree. The dove's soft moan enriched the enamored air, and fire-winged wild wrecks swam in silvery pools. Page number 330.